வாங்கண்ணா, வணக்கங்கண்ணா. என் கிரைண்டரை பாருங்கண்ணா. இது சூப்பர்ண்ணா. பேரு கம்ஃபர்ட் பிளஸ்ங்கண்ணா. ரொம்ப மொக்கையா பாடுறேனோ? நீ எல்லாம் நல்லா வருவடா, நல்லா வருவ. சரி வாங்க, என் கிரைண்டரை பத்தி நான் சொல்ல போறேன். இது வாங்கினது என்னுடைய வீட்டுக்காரர் தான். அவங்களுக்கு கொஞ்சம் எல்லாத்தையும் கொஞ்சம் ஸ்மார்ட்டாக மாற்றணுன்ற ஒரு எண்ணம் இருக்குது. அதனால இந்த மாதிரியெல்லாம் ட்ரை பண்ணுறாங்க. ஸோ இந்த கிரைண்டர் பற்றி நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இதில் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அரைக்க விட்டுடலாம், அரிசியெல்லாம் போட்டு. ஸோ வாங்க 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 பாருங்க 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 எப்படி ஃபிக்ஸ் பண்ண போகிறேன்னு. இதுதான் அதோடைய கல். 3 கல் இருக்குது பார்த்தீங்களா? இதை இப்படி போட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டு இதை இப்படி டர்ன் பண்ணி டைட்டாக மாட்டிடணும். ஸோ மேலே போர்ஷன் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இதுதான் மெயின். இதையும் மாட்டியாச்சு. ஓகே, ஸோ இப்போ நம்ம இது எதுக்குன்னு நான் உங்களுக்கு ஒரு தடவை சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நம்ம மாவு போட்டு அரைக்கலாம். இது வந்துக்கிட்டு நம்ம மாவு அரைச்ச மாவை கையால் எடுத்து தோண்டி வைக்க வேண்டியது தேவையே இல்லை. இதை இப்படி திறந்து விட்டோம்னா இங்கே இந்த மாவு பளபளன்னு வந்துடும். நம்ம ஈஸியாக எடுத்து தோசை இட்லியெல்லாம் சுட்டுக்கலாம். ஓகே வாங்க, இப்போ நான் அரிசியெல்லாம் போட்டு உங்களுக்கு எப்படி அரைக்கிறதுன்னு காமிக்கிறேன். இந்த ப்ராடக்டை மேனுஃபேக்சர் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா மிஸ் மயூரா அப்ளையன்சஸ். இவங்க வந்துட்டு கோயம்புத்தூரில் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க இந்த ப்ராடக்டை. இது வந்துட்டு கோயம்புத்தூர்லேருந்து எல்லா இடத்துக்கும் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இதோட ஃபார்மேஷன் வந்துட்டு டேபிள் டாப் வெட் கிரைண்டர். இதோட கெப்பாசிட்டி 2 liters. வோல்டேஜ் ரேட்டிங்ஸை பார்த்தீங்கன்னா 230 volts and 50 hertz தான் எடுக்கும். வாங்க இது எப்படி கிரைண்ட் பண்ணுதுன்னு பார்க்கலாம். ஊற வச்ச அரிசியை இதில் நான் போட்டுட்ருக்கேன். இப்போ இதோட ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு நான் சொல்லிடுறேன். மிச்ச கிரைண்டர்லலாம் பார்த்தீங்கன்னா ட்ரம்மு சுத்தம், ஸ்டோன் அப்படியே நிற்கும். இந்த கிரைண்டரில் பார்த்தீங்கன்னா ஸ்டோனு தான் சுத்தம், ட்ரம் அப்படியே நிற்கும். ஸோ தட் உங்களுக்கு அந்த ஸ்மூத்தர் பேட்டர் கிடைக்கும். இதுக்கு ஒரு ஹேண்ட்ஸ் ஃப்ரீ ஸ்டிக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டிக் எதுக்குன்னா அப்பப்போ சுற்றி மேலே வர்றதை நம்ம கையை வச்சு யூஸ் பண்ணி அதை கீழே வலிச்சு விட வேண்டியது அவசியம் கிடையாது. இந்த ஸ்டிக்கை வச்சு அப்படி சுற்றி எடுத்து விட்டோன்னா அது அழகாக கீழே ஃபார்ம் ஆகிடுது. இதோட லிட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டர் போர் பண்ணுறதுக்கு ஒரு ஏரியா கொடுத்துருக்காங்க. அங்கே நீங்கள் தண்ணியை ஊற்றுனீங்கன்னா அது ஈவன்லி எல்லா பேட்டர்லேயும் ஷவர் ஆயிடுது. ஸோ தட் நீங்கள் அப்பப்போ ஓப்பன் பண்ணி தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. இது அரைச்சிருச்சு. இப்போ பாருங்கள் ஹேண்ட்ஸ் ஃப்ரீ பேட்டர் டிஸ்பேட்ச் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு. இதை க்ளீன் பண்ணுறதும் வெறும் சிம்பிளுங்க. மாவெல்லாம் வெளியில் வந்து எடுத்த பிறகு நீங்கள் இதில் தண்ணியை ஊற்றி ஒரு 2 தடவை தண்ணியை ஊற்றி ஸ்விட்சை ஆன் பண்ணி தண்ணியையும் இப்படியே எடுத்துட்டிங்கன்னா இந்த கிரைண்டரெல்லாம் நீங்கள் தனியாக கழட்டி வச்சு வாஷ் பண்ணி மறுபடியும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இதை அமேசானில் தான் பர்ச்சேஸ் பண்ணேன். லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். பாருங்களேன் எவ்வளோ ஸ்மூத்தாக அரைச்சிருக்குன்னு. Thank you for watching. Please do subscribe my channel. உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Until then, bye.